ராவணனின் கோட்டை, சிங்ககிரி கோட்டை, சிகிரியா கோட்டை என்று அழைக்கப்படும் 660 அடி உயரமான இலங்கையில் உள்ள சிகிரியா கோட்டை தான் இது. இது கலை அம்சத்திலும் அதன் கட்டுமான யுக்தியிலும் பெயர் பெற்ற ஒரு இடமாகும். சிகிரியாவின் பிரதான நுழைவாயிலில் 3 விரல்கள் கொண்ட சிங்கத்தின் பாதங்கள் காணப்படுகிறது. அது வரலாற்றில் பிரபலமாக கருதப்பட்ட யாளி என்ற மிருகத்தின் பாதத்தின் ஒத்த வடிவத்தை கொண்டதாகும். இங்கு தமிழர்கள் வரலாற்றை பறையாற்றும் வரலாற்றுச் சுவடுகள் நிறைய உள்ளன. இந்த குன்றின் மேற்புறத்தில்தான் சீதையை கடத்தி வந்த ராவணனின் புஷ்பக விமானம் தரையிறங்கிய இடம் உள்ளது. இப்பாறையின் மேற்பரப்பில் நீர் தடாகம் ஒன்றும் உள்ளது. இது என்றும் வற்றாத தூய்மையான நீரை கொண்டிருக்கின்றது. இது ஒரு உலக அதிசயமாகவே காணப்படுகின்றது. பின்னாளில் ஸ்ரீராமனால் ராவணன் கொல்லப்பட்ட பின் காசியப்பன் என்ற மன்னன் காசியப்பன் என்ற அரசன் இதை ஆண்டதாகவும் அவனை மெருகூட்டி பாதுகாத்ததாகவும் கூறப்படுகிறது. போரின் தோல்வியால் தற்கொலை செய்து கொண்ட காசியப்பன் தான் இதை கிபி 5ஆம் நூற்றாண்டில் கட்டினார் என்று சிங்களத்தினர் கூறுகிறார்கள். நாட்டில் நல்லாட்சி கொண்டு வந்தவர் ராவணன் என்று இன்றும் நம்பப்படுகிறது. ஸ்ரீராமனை நினைத்து தவம் செய்த சீதா பிராட்டி சீதா தேவி அசோக மரங்கள் நிறைந்த வனத்தில் தவம் செய்ததால் அவர் தவம் செய்த இடத்தில் சீதைக்கான கோயிலாக இன்றும் இலங்கையில் உள்ளது அசோகவனம். இந்த சிகிரியா கோட்டையையும் அசோகவனத்தையும் நாம் எப்பொழுதும் கண்கொள்ளா காட்சியாக இந்த காணொளியில் காணுகிறோம்.